Hi guys, welcome to Tuwin TV. நம்ம சேனலுக்கு பத்தி புதுசா வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகான் நாலு பிரஸ் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடுத்ததா வந்து சேரும். ஓகே guys, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். guys, அதுக்கு முதல்ல பாத்துக்கோங்க. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா guys, நமக்கு அந்த பூயா டேங்கறத ஒரு நியூ ஈவென்ட் ஒன்னு லான்ச் பண்ணிருக்காங்க. அதாவது பூயா டே. அதுக்கான வர பேக் ஸ்கின், கார் ஸ்கின், மற்றது அந்த கோடாலிக்கான ஸ்கின், அந்த மாதிரி நிறைய ஸ்கின்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நியூ கேர்ள் பண்டிலை பார்க்க போகிறோம் காய்ஸ். மறக்காமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் காய்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்துக்கொள்ளுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நியூ கார் ஸ்கின் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. பார்த்துக்கொள்ளுங்க, இது தான் அந்த ஸ்கின். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்கின்னை பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் எந்த ஒரு போஸ்டர்லேயும் நமக்கு அப்லோட் பண்ணல. இது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நமக்கு கிடைச்ச டீட்டெயில்ஸ் படி இது வரைக்கும் நம்ம இந்த கார் ஸ்கின்னோட ஸ்கின் ஃபோட்டோ மட்டும்தான் நமக்கு கிடச்சிருக்கு காய்ஸ். கட்டாயமாக இனி வர்ற நாள்களில் நமக்கு போஸ்டரில் அப்லோட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது அது ஒரு ஃப்ரீயான ஈவெண்ட்லேயோ இல்லாட்டி டைமண்ட் பண்ணுற ஈவெண்ட்லேயோ இல்லாட்டி டாப்அப் ஈவெண்ட்லேயோ தான் காய்ஸ் நமக்கு இந்த பூயா டே கார் ஸ்கின்னை தருவாங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது காய்ஸ். கலெக்ஷனில் வச்சுருக்க விரும்புகிறவங்க கட்டாயமாக இது எப்படி இருந்தாலும் வாங்க காய்ஸ். ஓகே காய்ஸ், வாங்க நம்ம அடுத்த இருக்க விஷயத்தை போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கொள்ளுங்க, இது தான் அந்த கோடாலிக்கான பூயா டே ஸ்கின். இது பார்த்தீங்கன்னா வேறோட சர்வரில் 750 டைமண்ட்க்கு டாப் அப் ஈவெண்ட்டில் விட்டுருக்காங்க. நமக்கு எப்படி விடுவாங்கன்னு தெரியலை. அது மட்டும் இல்லாமல் நமக்கு எப்படி பார்த்தீங்கன்னா 800 டைமண்ட் இல்லாட்டி 900 டைமண்ட் இல்லாட்டி 1500 டைமண்ட் அந்த டைமண்ட்ஸ்குள்ளே தான் விடுவாங்க. டாப் அப்பில் விட்டாங்கன்னா மற்றபடி ஏதாவது ஒரு ஈவெண்ட்டில் விட வாய்ப்பு இருக்குது காய்ஸ். ஓகே காய்ஸ், பார்த்துக்கொள்ளுங்க, பார்க்க சூப்பராக இருக்குது, பார்க்க வெறித்தனமாக இருக்குது. நீங்களும் அப்படி தான் நினைப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை வாங்க நினைக்கிறவங்க கட்டாயம் வாங்க. இந்த மாதிரியான ஒரு வெறித்தனமான ஸ்கின் இது வரைக்கும் நமக்கு விடலை. ஏற்கனவே 2 ஸ்கின் விட்டுருந்தாங்க. இது 3rd ஸ்கின். பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் இருக்குது. ஓகே, இதை பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கின்னை வாங்கி நம்ம ஐடியில் வச்சுருந்தோம்னா நம்ம ஐடி வேறு லெவலில் இருக்கும் காய்ஸ். ஓகே காய்ஸ், வாங்க நம்ம அடுத்த இருக்க விஷயத்தை போய் பார்க்கலாம். காய்ஸ், அடுத்து பாருங்கள், இது தான் நமக்கு வரப்போகிற பூயா டே பேக் ஸ்கின். பார்க்க வெறித்தனமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா வேறு ஒரு சர்வரில் 500 டைமண்ட் டாப் அப் லைனில் விட்டுருக்காங்க. நமக்கு எப்படி 800 டைமண்ட் இல்லாட்டி 900 டைமண்ட் அது கூட விட சான்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மண்டபத்தில் வாயை திறந்து அது எக்கோ சவுண்டை கக்கலமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய லெஜெண்டரி எஃபெக்ட்ஸையும் போட்டிருக்காங்க. இதை எடுத்துகிட்டு சர்வை பண்ண நேரம் சூப்பராக எஃபெக்ட் எல்லாம் தெரியும் காய்ஸ். ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு ட்ராகன் ரெக்க மாதிரி ஒன்று விட்டுருந்தாங்க. 2 தடவை குதிக்கிற நேரம் அந்த கொஞ்சமாக அந்த பேக் வந்து பறந்துட்டு இருக்க மாதிரி தெரியும். அதேமாதிரி இது இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா லெவல் 1 லெவல் 2 இது பார்த்தீங்கன்னா ரொம்ப மொக்கையாக தான் இருக்குது. மற்றபடி லெவல் 3 தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வாங்க நினைக்கிறவங்க கட்டாயம் வாங்க. நம்ம நெக்ஸ்ட்டாக இருக்க விஷயத்தை போய் பார்க்கலாம். காய்ஸ், பார்த்துக்கோங்க, இது தான் ஸ்கேட் போர்ட் ஸ்கின். இது பார்த்தீங்கன்னா காய்ஸ் கோல்ட் ட்ரீம் காய்ஸ். நம்ம ஏற்கனவே ஒரு கட்டானா ஸ்கின் வீடியோ போட்டிருந்தோம். நான் நினைக்கிற மாதிரி அதுக்கு அதோட சேர்த்தா டாப் அப் ஈவெண்ட்டில் இந்த போர்டை விடுவாங்களா இருக்கும். ஓகே காய்ஸ், வாங்க அடுத்த வீடியோ போய் பார்க்கலாம். காய்ஸ், பார்த்துக்கொள்ளுங்க, இது தான் ப்ளூ பியூட்டி ஃபீமேல் பாட்டில். பார்க்க சூப்பராக இருக்குது. இது நமக்கு இன்னும் நம்ம சர்வருக்கு லான்ச் பண்ணல. இது வேறு ஒரு சர்வர் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் டைமண்ட் கொடுக்குற ஈவெண்ட்டில் தான் காய்ஸ். எப்படி ஒரு 1500 டைமண்ட்க்கு மேலே வேணும் காய்ஸ். ஓகே காய்ஸ், நம்ம சர்வரில் இப்படி இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டில் தான் கொண்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபீமேல் பண்டலையும் சேர்த்து கொண்டு வருவாங்களா இருக்கும் காய்ஸ். ஓகே காய்ஸ், இன்றைக்கான வீடியோ எவ்வளோ தான் காய்ஸ். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் எல்லாம் பண்ணுங்கள். முக்கியமாக ஃப்ரீ ஃபயர் பிளேயர்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் காய்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலில் ரீடிங் கோடில் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணி கொண்டிருக்கோம். இன்றைக்கி நம்ம ஒரு ரீடிங் கோட் அப்லோட் பண்ணினோம். இதெல்லாம் நீங்கள் மறக்காமல் கிளைம் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ட்வின் டிவி வாட்ஸ்அப் ஒஃபிஷியல் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்கள். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணி வைக்கிறோம். கட்டாயம் வந்து ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்கள். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், see you next video. Bye.